Hello friends, welcome to our channel The Spicy Chef. நாம இன்னைக்கு பார்க்க போற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா கேரட் வடை. இது ரொம்ப ஈஸியா செஞ்சிரலாங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை பிரஸ் பண்ணிருங்க. வாங்க நாம இப்போ வடை செய்ய தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். வடை செய்யறதுக்கு நான் ஒரு 3 கேரட் இந்த மாதிரி துருவி வச்சிருக்கேங்க. ஒரு 1/4 கப் பொட்டுக்கல்லை எடுத்திருக்கேன். கொத்தமல்லி தழை கருவேப்பிலை எடுத்திருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். 2 பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி வச்சிருக்கேன். வாங்க நம்ம இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வடை செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம பொட்டுக்கல்லை மிக்ஸியில் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நல்ல பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நம்ம வடை மிக்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு பவுலில் நான் துருவி வச்ச கேரட் எல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். கேரட் ஆட் பண்ணிட்டு நறுக்கி வச்சிருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொத்தமல்லி தழை இதிலேயே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நான் காரத்துக்கு ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா உங்கள் தேவைக்கேற்ப மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் அரைச்சி வச்ச பொட்டுக்கடலை மாவை இதில் சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலை மாவை சேர்த்துட்டு நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம இதில் லைட்டாக தண்ணி சேர்த்து பிணைஞ்சு விட்டுக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்த்திடாதீங்க, உங்களுக்கு வடை தட்டுறதுக்கு வராது. இந்த மாதிரி லைட்டாக பிணைஞ்சு பார்த்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்குங்க. பாருங்கள் இந்த பக்குவத்தில் இருக்கணும். இப்போ நம்ம வடை தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் இந்த மாதிரி நல்லா உருட்டி உங்கள் கையில் வச்சு இந்த மாதிரி தட்டினீங்கன்னா உங்களுக்கு ஷேப்பில் வந்துடும். சுற்றி இந்த மாதிரி அமுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இதே மாதிரி நம்ம எல்லா வடையும் தட்டி எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்க எல்லா வடையும் தட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. நான் இப்போ இதில் 2 வடை மட்டும் போட்டு எடுத்து காமிக்கிறேன். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளே இருக்க மாவெல்லாம் உங்களுக்கு வேகும். பாருங்க இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். நான் இப்போ இந்த 2 வடையை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். இதே மாதிரி எல்லா வடையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு கேரட் வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.